எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சாம்சங் கேலக்ஸி J6 பேட்டரி எப்படி சேஞ்ச் பண்ணுறது பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வச்சிருக்க செப்பரேட்டில் ஹீட்டில் வச்சு டிஸ்பிளே பிரிச்சுக்கோங்க. இந்த பிளாக் கலர் லாக்கை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்டிப்பை கழட்டி விட்டுங்க. முதல்ல நான் ஸ்க்ரூ கழட்டி வச்சனால உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். ஸ்க்ரூவை கழட்டிடுங்க. சைடில் உள்ள சிம் ட்ரைவும் கழட்டிடுங்க. அப்புறம் ஃப்ரேம்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த பழைய பேட்டரி கனெக்டரை கழட்டி விட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம புது பேட்டரி மாற்றலாம். இது இம்பில்டு பேட்டரினால கொஞ்சம் சேஃபாக தான் ஓப்பன் பண்ணுவீங்க. நான் ஆல்ரெடி பேஸ்டிங் இருக்கிறதுனால நான் அப்படியே பேட்டரியை ஃபிட் பண்ணுறேன். ஏன்னா பேஸ்டிங் இல்லைன்னா கம்பல்சரி பேஸ்டிங் போட்டு ஒட்டுங்க. இப்போ எல்லா பக்கமும் லாக் ஆகுதுன்னு பக்காவாக லாக் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா பக்கமும் லாக் ஆனால் தான் உங்களுக்கு டிஸ்பிளே கரெக்டாக அந்த சீட்டிங் உட்காரும். இப்போ வந்து ஸ்க்ரூஸ் எல்லாமே மறக்காமல் போட்டுக்கோங்க. எதுக்கு நம்ம ஸ்க்ரூஸ் எல்லாமே போடுறோன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு கீழே விழுந்தால் கூட கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டிஸ்பிளேயில் அந்த டிஸ்பிளே ஸ்டிப்பை லாக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பிளாக் கலர் லாக் வரும் ஒன்று, அந்த லாக்கை மறக்காமல் போடுங்க. ஏன்னா கீழே விழுந்தால் கூட உங்களுக்கு இந்த டிஸ்பிளேயோட ஸ்டிப்பு கட் ஆகாமல் இருக்கும். நான் ஆல்ரெடி டிஸ்பிளேயில் பேஸ்டிங் இருக்கிறதுனால, ஒரிஜினல் பேஸ்டிங் இருக்கிறதுனால நான் அப்படியே ஃபிட் பண்ணிட்டேன். நீங்கள் பேஸ்டிங் இல்லை, கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நினச்சின்னா கண்டிப்பாக பேஸ்டிங் போட்டு தான் ஒட்டணும் அதை. ஓகே, தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.